நம்ம நாட்டில் கொரோனா வைரஸ் வேகமாக பரவிட்டு இருக்கு. ஊரடங்கு போட்டிருக்காங்க. ஸோ ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். வணக்கம் நண்பர்களே. இந்த நேரத்தில் இந்த வீடியோ முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை தான். பட் எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வீடியோ போடுறத போட்டு தான் ஆகணும். சரி, ஓகே, இன்னைய வீடியோக்குள்ளே போவோம். இன்னைய வீடியோ டாபிக் கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அப்படிங்கிற ஒரு ரொம்ப பாப்புலராக ஓடிட்டுருக்க ஒரு சீரியல். பார்க்கலனாலும் அட்லீஸ்ட் நம்ம ஃப்ரெண்டுங்க யாராச்சும் சொல்லி கண்டிப்பாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதில் முக்கியமாக சுவாரஸ்யமாக இருக்கிற ஒரு விஷயம் ட்ராகன்ஸ். உலகத்திலே இல்லாத ஒரு விஷயத்தோட சவுண்டை எப்படி கிரியேட் பண்ணுறாங்க, விஷுவல்ஸ், கிராஃபிக்ஸ் அது இருக்குது. பட் ஆனால் சவுண்டை எப்படி கிரியேட் பண்ணுறாங்க, அது எப்படி மேட்ச் பண்ணுறாங்கன்றது தான் இந்த வீடியோ. இந்த சீரியலோட சவுண்ட் இன்ஜினியர்ஸ் அண்ட் டிசைனர்ஸ் இந்த டிராகனுக்கு இன்ஸ்பயராக எந்தெந்த கிட்டத்தட்ட உலகம் ஃபுல்லாக இருக்கிற நிறைய அனிமல்ஸோட சவுண்டை ரெக்கார்ட் பண்ணி அதை லேயர் பை லேயராக ஒரே நேரத்தில் சைமல்டேனியஸாக ப்ளே பண்ண வச்சு அதுலேருந்து இந்த டிராகன் சவுண்ட் எடுக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்த வீடியோவில் இருந்து கிளிப், அந்த சவுண்டு, அந்த டிராகனோட சவுண்டில் மட்டும் சிங்கம், யானை, பூனை, அப்புறம் ஆமை, இது நாலுத்தோட சவுண்டை எடுத்து லேயர் பை லேயராக இது பண்ணியிருக்காங்க. ஒரு டிராகனோட சவுண்டு அதோட சோர்ஸ் ஆஃப் ஆரிஜின் தெரியக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் ஆம்பிளிஃபை பண்ணி சுச்சுவேஷனுக்கும் அந்த டிராகனோட அதோட தன்மைக்கு ஏற்ற மாதிரியும் கொஞ்சம் ஆம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸோட சீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா அது சீசன் 1 to 8 ஒரு சின்ன முட்டையிலேருந்து பிறந்த டிராகன் கிட்டத்தட்ட ஒரு பெரிய டிராகனாக மாறி அதோட த்ரூ அவுட் சீசன் ஃபுல்லாகவே ஒரு சின்ன வயசுலேருந்து அது டிராகனாக சின்னதாக இருக்கும்போது எப்படி, வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி, ஃபுல்லாக க்ரோன் ஆனதுக்கப்புறம் எப்படி, ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி தன்னோட வாய்ஸை இது பண்ணியிருப்பாங்க. இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸோட சவுண்ட் டிசைனர் பால் ஃபேர்ஃபிட் அப்படிங்கிறவங்க ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு என்ன சொல்லலாம், சீசன் 5 வந்துட்டு ஒரு சைலண்ட்டான சீன் வரும். அந்த இடத்துல டிராகன் வந்து கத்தவும் செய்யாது, நெருப்பு கக்கவும் செய்யாது, ஆனால் ஒரு ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பெக்யூலியர் சீனுக்கு வந்துட்டு இந்த மியூசிக் டிசைனரோட ஒரு பெட், அதோட டாகை டப்பிங் பண்ணி வச்சுருப்பாங்க. டப்பிங் பண்ணுறது அது இல்லை, கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி ட்ரைனிங் கொடுத்து கத்த வச்சு ஒரு சைலண்ட் இதுதான், அது உருமுறை மாதிரி இருக்கும். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள். Dragon. ஓகே, இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸும் சரி, மற்ற எந்த ஒரு ஏலியன் இல்லை வேற ஒரு அன்னோன் கிரியேச்சருக்கு அப்படி இல்லையா, ஜுராசிக் பார்க்கில் டைனோசஸ் இந்த மாதிரி, அப்புறம் டிராகனை மையப்படுத்தின எல்லா கதைகள், ஹவு டு ட்ரெயின் எ டிராகன், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே மேஜராக இந்த ப்ராசஸ் தான் இது கடைப்பிடிக்கிறாங்க ஒவ்வொரு அதோட சவுண்டுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. They're beautiful, aren't they? Wasn't the word I was thinking of, but yes, they are.